ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்ன முகமே தெரியல. ஆக்சுவலாக ப்ராடக்ட் வந்து என்னோடய ஃபேஸை மறைச்சிருச்சு. மொத்தம் இன்றைக்கி ஒரு 4 ப்ராடக்ட் நம்ம குயிக்காக வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். 2 மிக்ஸி, ஒரு பிளெண்டர், ஒரு கிளாக். ஆக்சுவலாக இது ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் தான். ஒன்று வந்து வெர்ஷன் 1, இது வெர்ஷன் 2.0, இது லேட்டஸ்ட். இது 2 மிக்ஸி நம்ம அன்பாக்ஸ் பண்ண வரும். பெஸ்ட்டு ஒரு பட்ஜெட் ஒரு 10,000க்குள்ளே ஒரு நல்ல மிக்ஸி நீங்கள் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீட்டுக்கு இது நல்ல ஒரு சூப்பரான மிக்ஸி. இதுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இது எல்லாத்தையும் நான் எடுத்து கீழே வச்சுட்டு ஒன்று ஒன்றா பார்க்குறேன். ஏன்னா என் முகமே தெரியல. அதனால் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிற ப்ராடக்ட் எதுன்னு பார்த்தா க்ரஷர், பெப்பர் க்ரஷர். இதை தான் ஃபஸ்ட் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதோட ரேட் வந்து 550. இதை நம்ம ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குஜராத்லேருந்து வருது இந்த ப்ராடக்ட்டு. இது ஆக்சுவலாக ஆர்டர் பண்ணதுக்கான காரணம் என்னென்னா 2 in 1 இது ரெண்டு பக்கம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் இதை நான் மெயினாக வாங்கினேன். எனக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குக்கிங் வீடியோலாம் நான் கொஞ்சம் போட்டுட்ருக்கோம். அதனால் எனக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கினேன். எப்படி இருக்குது எனக்கே தெரியாது. பட் இது ஃபைபர் தான், இது கிளாஸ் கிடையாது. நான் கிளாஸாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். நல்லா இருக்குது. நான் சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். பட் இது நல்லா பெருசாகவே இருக்குது. இதில் மொத்தம் 2 கண்டெய்னர் இருக்குது. ஒன்று இருக்குது இங்கே, ஒன்று இதுக்கு பின்னாடி, இந்த சைடு ஒன்று. ரெண்டு பக்கமே வந்து நம்மளால் வந்து க்ரஷ் பண்ண முடியும். நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாலிடாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த பக்கமும் நம்மளால் க்ரஷ் பண்ண முடியும். பின்னாடி பேக் சைடில் இந்த பக்கம் உப்பு போட்டுக்கலாம், சால்ட்டு, கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்து பெப்பர் நம்ம போட்டுட்டு, இந்த பக்கம் பெப்பர் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த பக்கம் சால்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இது ரொம்பவே சாலிடாக இருக்குது. நமக்கு வேண்டிய இது வந்து பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி இது சைடில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. கொஞ்சம் தின்னாக வேணும், இல்லை நல்லா நைஸாக வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு பக்கமுமே சேமாக தான் இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். நான் இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து கிளாக் ஓப்பன் பண்ணிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ண போகிற ப்ராடக்ட் வந்து கிளாக், வால் கிளாக்கு. இது ஆஃபீஸ்க்காக நான் அங்கே பார்த்து வாங்கினது. இதோட ரேட் வந்து 640. அப்படியே இதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்குவோம். இன்கேஸ் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் உங்களுக்கு போடுறேன். கேஸ் இது ஃபுல்லாக கவர் பண்ணிடுச்சு. உள்ள பாக்ஸு சின்னதாக தான் இருக்குது. பேக்கிங்காக இவ்வளோ பெருசு வச்சுருக்காங்க. இங்கேயும் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்குள்ள ஒரு பாக்ஸ் கிஃப்ட் பண்ணுறாங்களா எனக்கு. உள்ள ப்ராடக்ட் ரொம்ப சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, ஒரு பேட்டரிலாம் வச்சுருக்காங்க. இது என்னது, எவ்ரிடே. ஓகே, சூப்பர். ஆக்சுவலாக நான் பார்க்குறப்ப இது இந்த குவாலிட்டியில் தான் இருந்தது. பட் இதே போல் சேமாக வருமா அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. பட் நல்லாயிருக்கு. இதோட குவாலிட்டியே வந்து ஃபுல்லாக மெட்டலில் வந்து பிளாஸ்டிக்கு மேட் ஃபினிஷில் இருக்குது. இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்குது. அப்படியே பின்னாடி நான் என்னோட இதில் மாட்டி வந்து அதனால் நல்லா இருக்குது. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸி வெர்ஷன் 1 வந்து இப்போ ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன ப்ராடக்ட் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். உள்ளே இந்த இடம் வந்து ரொம்ப சின்னது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எப்படி போட முடியும்னு தெரியல. எப்படி வருதோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க அடுத்தது மிக்ஸி ஓப்பன் பண்ணுவோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ப்ராடக்டான ப்ரீத்தி ஜோடியாக் வெர்ஷன் 1 வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். பாக்ஸ் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்றதால என்னால் ஒன்றுலாம் எடுத்து காட்ட முடியாது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இதுக்குள்ளே இருந்தது இவ்வளோ தான். ஆக்சுவலாக எங்களால் வந்து ஃபுல்லாக எடுத்து காட்ட முடியல. அதனால் நாங்கள் குயிக்காக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டோம்.
எல்லாமே வந்து ரொம்ப சாலிடாக இருக்குது. குவாலிட்டி வைஸில் எல்லாமே வெரி குட். இந்த வெர்ஷன் 1லேயே சூப்பராக இருக்குது எல்லாமே. இதுக்கப்புறம் வெர்ஷன் 2க்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்ப்போம். இது ஜூஸர் பார்த்தா உங்களுக்கே தெரியும் ஒவ்வொன்றும். இதை பற்றி நான் சொல்லணும் அவசியம் இல்லை. ஏன்னா கிச்சனில் லவர்ஸ்க்கெலாம் வந்து கண்டிப்பாக இது எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சிருக்கும். உள்ளே இந்த ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த ப்ராடக்டான வெர்ஷன் 2.0 வந்து நம்ம ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே என்னென்னலாம் இருந்தது அப்படின்றதையும் குயிக்காக நம்ம பார்த்துருவோம். ஓகே. இப்போ நம்ம செகண்ட் ப்ராடக்டான பிரீத்தி Zodiac 2.0 வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம், அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இது ரெண்டுத்துக்குமே வந்து 5 இயர்ஸ் மோட்டார் வாரண்ட்டி, 2 இயர்ஸ் ப்ராடக்ட்டுக்கு கேரண்டி கொடுத்துருக்காங்க. லைஃப் டைம் சர்வீஸ் வாரண்ட்டி வந்து நமக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதை நான் சொல்ல மறந்துட்டேன், அதனால தான். சரி, இதை இப்போ குயிக்காக ஒரு அன்பாக்ஸ் பண்ணிவிடுவோமா? இப்போ இதுக்குள்ளே இதெல்லாம் தான் இருந்தது. ஆக்சுவலாக இது ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த மிஷின் வந்து பார்த்தா உள்ள ஆப்ஷன்ஸ்லாம் வந்து நல்லா அப்டேட்டாக விட்டுருக்காங்க இதில். அதே போல் பொருள் வந்து கொஞ்சம் சாலிடாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட்டு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லாமே சேம் தான். இதில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, ஜூஸ் போடலாம், அப்புறம் காய்கறிலாம் வந்து கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், அப்புறம் கோகனட்டை வந்து க்ரஷ் பண்ணலாம். இதில் ஜூஸ் போடுறது மட்டும் இல்லை, கிச்சனுக்கே தேவையான ஒரு நிறைய விஷயத்த வந்து இதால் நம்மளால் செய்ய முடியும். இது கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்குது. மற்றபடி பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இதுக்கும் அதுக்கும் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் அட்வான்ஸாக போனோம், பார்க்க உங்களுக்கே தெரியும் இந்த ஆப்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பாஸ் பண்ணுறது அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் அப்டேட்டடாக நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நியூ வெர்ஷன் நீங்கள் வந்து வாங்கலாம். இது வந்து 12,000, அது வந்து 9,350 சம்திங், ஏதோ 9,500க்குள்ளே இருக்கும். இதுக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் இது மட்டும்தான். ஒரு ரெண்டு ப்ராடக்ட்டையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட ரெண்டுமே சேம் தான். பட் வெர்ஷன் வைஸில் வந்து இது கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்குது. இந்த மொத்த ப்ராடக்ட்டுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இன்கேஸ் தேவைப்பட்டால் நீங்கள் பை லிங்க் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து சுத்தமாக வீவே இல்லை. நாங்களும் ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறோம். பட் அதுக்கான உழைப்புக்கான பலன் வந்து எங்களுக்கு இல்லைன்னும் போது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்து எங்களால் வந்து அடுத்த ஸ்டெப் வந்து எடுத்து வைக்க முடியும். ஸோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், கொஞ்சம் ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து நோட்டிஃபை ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு டைம் டு ஜெர்னி. தேங்க்யூ. பை.